ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். வருகின்ற 28/9/2023 அன்று சென்னையில் உள்ள டிபிஐ வளாகத்தில் நடைபெறுகிற மாபெரும் உண்ணாவிரத அறப்போராட்டத்திற்கான அழைப்பாக கூட்டாக உங்களை அழைக்கும் காணொளி இது. அன்பு ஆசிரியர் சொந்தங்களே, நம்முடைய பாதிப்பினை எண்ணி கடந்த 10 ஆண்டுகளாக நம்முடைய வாழ்க்கை இழப்பினை எண்ணி எந்தவிதமான பேதமும் இன்றி, தாழ் பேதம் இன்றி, மதிப்பெண் பேதம் இன்றி, ஆண்டு பேதம் இன்றி தயவு கூர்ந்து அங்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய டெட் ஆசிரியர்கள் 28ஆம் தேதி சென்னையை நோக்கி வந்து நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கையான அரசாணை 149ஐ நீக்கவும், முன்பு இருந்த வயதினை 57ஆக தளர்த்தவும் வேண்டி தமிழக முதல்வர் அவர்களை வலியுறுத்துகிற அந்த மாபெரும் போராட்டத்திற்கு நீங்கள் எல்லாம் தவறாமல் கலந்து கொண்டு நம்முடைய கோரிக்கையை வென்றெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருவண்ணாமலையிலிருந்து ஏழுமலை. வணக்கம். மின்னல் ரவி. பிரிவிலை எங்கும் பேதமில்லை. இப்போ தாழ் வேறுபாடின்றி, ஆண்டு வேறுபாடின்றி சொன்னாங்க. இப்போ சங்கம் வேறுபாடின்றி இந்த போராட்டம் நடக்குது, புரியுதுங்களா? அதனால எந்த சங்கம் போராட்டம் முன்னெடுக்குதுன்னு நீங்க வந்து இவங்க பின்னாடி போலாமா அவங்க பின்னாடி போலாமா இல்லை, யார் நமக்கு முன்னெடுக்கிறாங்களோ அவங்க பின்னாடி நம்ம போறோம். நம்ம வயிற்று பசிக்கு தான் நம்ம போறோம். அதனால இந்த அரசு நம்ம மேல பாராமுகமா இருக்குது. ஒன்று, அரசு நமக்கு செய்தா இல்லையான்றத 2ல் 1 இந்த போராட்டத்தில் நம்ம பார்த்துட்டு முடிவு கட்டுறோம் நம்மளுடைய போராட்டத்துக்கு. இது வந்து கடைசி போராட்டமாக, இறுதி போராட்டமாக, வெற்றி போராட்டமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அரசு ஏதோ கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிற மாதிரி தெரியுது, புரியுதுங்களா? அவங்க வந்து புதிய முறையில் வெயிட் வச்சுருக்காங்க. அதுலேயும் நம்மளுக்கு யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது, படிப்படியாக எல்லாருக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த போராட்டம் முன்னெடுக்கிறோம். தயவு செஞ்சு யாரும் 13, 17 யாரும் பிரிவினை பேசாதீங்க. அனைவரும் போராட்ட களத்தை நோக்கி வாங்க. தலைவர்கள் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை பற்றி கேளுங்க. நமக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெற்று தருவோம் என்ற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு அனைத்து ஆசிரியர் உறவுகளும் நடைபெறவுள்ள செப்டம்பர் 28 சென்னை டிபிஐ வளாகத்தில் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட நம்மில் யாருக்கு பணி வாய்ப்பு கிடைத்தாலும் மகிழ்ச்சி அடையக்கூடிய எண்ணம் நம் அனைவருக்குமே வர வேண்டும். அதன் அடிப்படையில் அனைத்து ஆசிரியர்களும் தயவு செய்து ஆண்டு வேறுபாடின்றி, மதிப்பெண் வேறுபாடின்றி, தாழ் வேறுபாடின்றி, வயது வேறுபாடின்றி, ஆண் பெண் பேதமின்றி, அண்ணன் சொல்வது போல் சங்கங்கள் வேறுபாடின்றி பாதிக்கப்பட்ட அத்துணை ஆசிரியர்களும் ஒற்றுமையாக வந்து நம்முடைய போராட்டத்தை வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உரிமையும் நம் அனைவருக்கும் உண்டு என்பதை நினைவில் கொண்டு அனைத்து ஆசிரியர்களும் சென்னையை நோக்கி வர வேண்டும் என்று உங்களை அனைவரும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.